ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு டிஎன் கேமிங். இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்மையான ஹேக்கர் வந்தான் ஆப்போனண்ட்டில். இப்போ அந்த ஹேக்கர் ஃபஸ்ட் மேட்ச்சில் பார்க்கல, செகண்ட் ரவுண்ட்லாம் பார்த்தோம். அந்த ஹேக்கர் அட்டுன்னு தாங்க முடியவே இல்லை. பாருங்கள், வீடியோ பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி அந்த ஹேக்கர் என்னென்ன பண்ணியிருக்கான்னு. இந்த ஹேக்கர் என்னென்னா எய்ம்பாட்டை பண்ணுறேன் ஃபஸ்ட்டு, அடுத்து வாலாக் பண்ணுறேன், அடுத்து டெலிபோர்ட் பண்ணுறேன், அடுத்து கிரெனேட் அங்கேருந்து இங்கே போகிறான் கைஸ். பாருங்கள், இப்போ ஒருத்தர் நாக்காக பாருங்கள், எங்கேருந்து எங்கே நாக்காக பாருங்கள். நாக் ஆகிட்டேன்னா இப்போ பாருங்கள், அங்கேருந்து எவனா இங்கேருந்து அங்கே பாம்பு போட முடியாது, அங்கேருந்து எவனா பாம்பு போட முடியுமா? அடுத்து இன்னொருத்த நாக்கு, அவன் இங்கே தான் இருக்கான், அவனும் நாக் ஆகிட்டான். சரி, நம்ம சுற்றி வந்து அடிக்கலாம்னு பார்த்தா பக்கத்தில் நின்றுட்டான். இந்த இங்கே வந்துட்டான். சரி, ஓடுறா பார்த்தா அங்கே அவங்க டீம்மேட் வந்துட்டாங்க. சரி, இங்கே வந்தால் பார்த்தா டபுள் சர்வர் வச்சு பாட்டு போல், பாட் ஹேக்கர் எலிமினேட் ஆகிட்டான். அப்படியே பாட்டு மாதிரி. இவன் தான் அந்த ஹேக்கரு. பேர் வந்து அஜூபா 94 இருந்தால் எலிமெண்ட் வருதா, சரியான பாட் ஹேக்கர் கைஸ். நம்ம ஜோலி முடிஞ்சிச்சு. சரி, இந்த இவங்க டீம்மேட் வேறு அவங்க கூட வந்து ரேங்க் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. நம்ம பண்ணுறாரு படுத்துக்கிட்டு. சரி, ஒன்றும் எலிமினேட் ஆகிட்டு தான், அடுத்த ரவுண்டு பார்த்துக்குவோம். இந்த அவங்க பாட்டாக இருக்கானுங்க. ஹீரோ போய் ஹேக்கர் வச்சு புஷ் பண்ணிட்டானுங்க ஹீரோய்க்கு. அந்த மில்லு தான் ப்ரோ அவன் பாட் ஹேக்கர்னு எப்படி நிரூபிக்கிறேன் பாருங்கள். அவன் ஹேக்கருக்கே இப்போ பாருங்கள் சரியான பாட் ஹேக்கர். அங்கேருந்து இங்கே கிரனேட் போட்டு அவன் ஹேக்கர் ப்ரோ, ஹேக்கர் இருக்கால அவன் லாங் ரேஞ்சு மட்டும் வரும் போல், ஷார்ட் ரேஞ்சு பாட்டு வர மாட்டேறான். அது இப்போ காட்டுறேன் எப்படி சரியான பாட் ஹேக்கர்னு. இந்த முடிஞ்சக்கப்புறம் காட்டுறேன். இப்போ நான் இங்கே உட்காருப்பேன். இந்த என் டீம்மேட் அப்படியே நிற்பான். இந்த என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எலிமினேட் ஆகிறானுங்க டீம்மேட்டு. ஹேக்கரை பயந்துட்டு அங்கேருந்து எப்படி இப்போ லைஸ் கிரெனேட் வரும். இப்போ கிரெனேட் போட்டோன்னே எங்கள் டீம் நாக்கானே அவங்க டீம்மேட் ஒருத்தர் வருவான் பாட்டு மாதிரி. இப்போ அவனுக்கு அடிப்பேன் பாருங்கள், அடி சும்மா 4 புல்லட்டும் மண்டையிலே அடிக்கும் பாருங்கள். வந்துட்டான் வாடா போடுறா ஆடுறா நாக்கு. கில் எடுத்துரு ஹேக்கர் டீம்மேட் ஹெட்ஷாட்டு. இப்போ தான் பாரு அந்த ஹேக்கர் வருவான் பாரு, அப்படியே எங்கள் தலை வச்சு நாங்கள் ஸ்கோப்பை வச்சு நிற்பேன் பாரு. இப்போ வரேன்னா இல்லைடா, நான் வந்துட்டேன். அப்படியே ஸ்கோப்பை பாரு பாரு, எங்கே கரெக்டாக வைக்கிறேன்னா நான் இங்கே இருக்க எப்படி அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அப்படியே ஸ்கோப்பை கரெக்டாக அங்கே வச்சானா. இப்போ அவன் டீம்மேட் பாட்டு வருவான். அவங்க டீம் ஒரு எலிமினேட் ஆகிட்டான் ஹேக்கருன்னு தெரிஞ்சு. பிரதாப்னு பாட்டு நான் வந்துட்டேன்னா அந்த ஹேக்கர் பாருங்க, ஸ்கோப்பை கரெக்டாக வச்சுருக்கானா தலையை காட்டுன்னு அடிச்சிருவான். இவன் சொல்லியிருப்பேன் போல், ஏறி பாடுறா நான் பார்த்துக்கிறேன்டான்னு. இவன் அடித்தேன், டேமேஜ் ஆகல. அடுத்து கூட போட்டான். சரி, அங்கிட்டு போய் அடிக்கலாமான்னு அடிச்சிட்டேன் ஒரு அடியாக. இப்போ தான் சம்பவம் நடக்கும். ஹேக்கருக்கே ஹெட்ஷாட் அடித்து டிஎன்ஜி, அதாவது டிஎன்ஜின்னு வேறு நினச்சிடாங்க. என் சேனல் நேம் தான் டிஎன் கேமிங், அதான் டிஎன்ஜி ஸ்டார்ட் பண்ண சொன்னேன். சரி, அடுத்த மேட்ச் பார்ப்போம். இந்த மேட்ச்சை பாருங்கள், சரியான டெலிபோர்ட் பண்ணுவான். எத்தனை தடவை நான் ரிவே பண்ணுவேன், திருப்பி நாக்காயிருவேன். இந்த இப்போ பாருங்கள், 11 செகண்ட் எப்படா முடியும். இந்த ரெட் ஜோன்னா அங்கே கடுப்பாக இருக்கும். அது பாட்டுக்கு அப்டேட் வந்து ஓகே ரெடி ஆகிட்டேன்னா ஓகே கொடுங்க, உள்ளே வெளியே போய்ட்டு அந்த மாதிரி நல்லாயிருக்கும். 1 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகிட்டுருக்கு. ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ ஹேக்கர் இந்த ஒழிஞ்சுக்குவேன். என் ஃப்ரெண்டு இங்கே வந்து ஒழிஞ்சுக்கோனா. சரி, போகிறேன் இங்கே இருறேன்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டு அந்த ஹேக்கர் அங்கே எட்டி பார்ப்பேன் பாருங்கள். இங்கே நாக் ஆகிட்டான். சரி, ரிவே பண்ணிட்டு போகலாம் பார்த்தா எப்படி காய்ச்சி அங்கேருந்து கிரெனேட் வரும். சரியான ஹேக்கர் இருக்காங்க. சரி, இன்னொருத்தாங்க நாக் ஆகிட்டான். அங்கே ஹேக்கரை பாருங்கள், இந்த கருப்பு வீட்டுக்கு ஓட்ட வீட்டுக்குள்ளே கீழே இருக்கான். சரி, இப்போ போய் ரிவே பண்ணிட்டு வரும். கத்திரியான் பாவம். ரிவே பண்ணியாச்சு. அவனும் கிரெனேட் நாக்கு பாவம். இவன் பார்த்த ஹேக்கர் நம்மளை மட்டும் பார்க்க மாட்டேறான். நம்மளும் கிரெனேட் செத்து அவ்வளோதான் கேவலமாக போகும். இப்போ அங்கே ஆடிக்கிட்டு இருப்பான் பாருங்கள், கொத்தாட்டம். இந்த எட்டி பார்த்தானா, எட்டி பார்க்குறேன்னா அவன் தான் ஹேக்கர். இப்போ அங்கேயே எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பான். நானும் தலையை காட்டினா ஒரு அடிக்கலாம் பார்த்தேன், காட்ட மாட்டேறான் என் தலையை. காட்டுறா உடம்பா காட்டுறா, அடிச்சாட்டா அடிச்சுக்கிறேன்டா. டேய் காட்டுறா, டே எங்கடா இருக்க பாட்டு போயிலே. ஹேக்கர் ஸ்கோப் எங்கிட்ட போட்டு கேம்பர் நான் ஒரு பாட்டு. ஐயோ, எட்டி பாரு ஹேக்கர் மண்டையா. இப்போ ஜோன் முடியப்போ பாருங்கள், அங்கே இருந்தானே 1 நேரம் திடீர்னு தான் இங்கே இந்த இதுக்கிட்ட இப்போ பாருங்க அவ்வளோ நேரம் அங்கே இருந்துட்டு
எட்டி கூட பார்க்க மாட்டேன் பாட்டு. வாடா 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 டே வாடா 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 வந்துத்தான் பாரு அவன் தெச்சாட்டு போச்சு. இந்த வந்துட்டானா இவ்வளோ நேரம் இங்கே வரல. இப்போ ஒன்று இப்படி வந்தேன். ஐயோ மாட்டிக்கிச்சே. ஐயோ எப்போ ஜோனு போகிறது. ஐயோ மேலே ஒருத்தர் இருக்கானு அடிக்க போகிறேன். ஐயோ ஈல் பண்ணு. ஐயோ என்னடா இது இங்கே யாராவது போட்டது 50 ஏமெண்ட் போட்டானா. டே யார். ஐயோ தாம்ஸ் அங்கேருந்து அடிச்சிட்டான்டா பாட்டு. ஐயோ டீமேட்டே எப்படியே அடிச்சிட்றா டே எங்கிட்டா நிற்கிற. எப்பட்றா மேலே போட டேமேஜ். ஐயோ எலிமினேட்டு நாக் பண்ணி விட்டு எலிமினேட் ஆகிட்டேனடா. ஐயோ சரி அடுத்த ரவுண்டு இன்னும் மூன்று வச்சுட்டாங்களா. சரி இந்த மேட்ச்சை அடிக்காமல் பார்ப்போம். எடுத்தாச்சு. அந்த திருப்பி இந்த சர்க்கிள் தான் கடுப்பாக இருக்குது. இந்த ரெட் கலர் ஜோனு டக்குன்னு போட்டு முடியும்டா. 10 9 8 7 6 5 4 3 2 1 விடுவிச்சிட்டாங்க நம்மளை. இப்போ பாருங்க ஐஸ் 3 பேர் ஒன்றா போடுறேன்டா. போகிறேங்க நான் இங்கே நிற்பேன். ஆக்க எங்கிட்ட வரேன் நான். போகிறேன்ல 3 பேர் ஜோடி சேர்ந்து போகிறேன். இங்கே ஜோடி போகிற மாதிரி சவுண்டை குறைச்சோம். போகிறேன்ல போ. நாக்கு வேலையை காட்டல. நாக்கு நான் போட்டேன் முடிஞ்சிச்சு. ஒருத்தன் நாக்கு அமௌண்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். சரி நம்ம ஜாலியாக அமௌண்ட்டு போட்டு விளாடும். எனக்கு சத்துக்கிட்டு போங்கடா. சரி மட்டும் போட்டு ரிவே பண்ணுவாங்கல்ல. ரிவே பண்ணாமல் இல்லை 3 நாக்கு ஆகிட்டிங்களா டே. நான் ஹீரோய்க்கு 100 படம் பார்க்குறேன். இப்போ போய் ஆக்கர் வந்து என்னடா பண்ண முடியும். போச்சு. சம்போ சிவ சம்போ. ப்ளீஸ் சப்போர்ட் மீ கைஸ். நான் 50 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணணும் கைஸ். ப்ளீஸ் தேங்க்யூ.